அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த கிளாஸ் 4ல லெட்டர் சிக்கான சவுண்டு பற்றி கற்றுக்க போகிறோம். லெட்டர் சிக்கான சவுண்ட் கு கு கு. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த சாங்கில் சி சவுண்டை நல்லா லிசன் பண்ணுங்க. We are clicking castanets. We are clicking castanets. We are clicking castanets. Clicking castanets. We are clicking castanets. இந்த சாங் நல்லா கேட்டிருப்பீங்க. இதில் கேஸ்டனட்ஸ் அப்படிங்கிற ஒரு வேர்டை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, அந்த பிக்சரில் அந்த லேடி கையில் ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. அதுக்கு பேர் தான் கேஸ்டனட்ஸ். இதிலிருந்து நம்ம சி சவுண்டுக்கான ஆக்ஷன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம கை விரல்களை சி மாதிரி வளைச்சி வச்சுக்கிட்டு கையில் கேஸ்டனட்ஸுங்கிற மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கிறதா நினச்சி அதை ஷேக் பண்ணி காட்டணும். இதுதான் சி சவுண்டுக்கான ஆக்ஷன். ஏன் நம்ம ஒவ்வொரு சவுண்டுக்கும் ஆக்ஷன் கற்றுக்குறோம் அப்படின்னா, அந்த சவுண்டு மறக்காமல் நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். அதனால தான். வாங்க இப்போ நம்ம ஆக்ஷன் பார்ப்போம். இப்போ நம்ம சி சவுண்டுக்கான வேர்ட்ஸ் பார்க்கலாம். கேப், Cap. crane, Crane. cloud, Cloud. camel, Camel. car, Car. candy, Candy. cat, Cat. computer, Computer. cow, Cow. camera. Camera.